நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம் வந்திருக்கோம். சித்தரம்மா ஆசிரமத்துக்கு வந்திருக்கோம். அவங்க ரொம்ப அழகாக என்ன நிறைய இடங்கள் இங்கே சுற்றி காமிச்சிட்ருக்காங்க. அப்படி இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் தான் நம்புத்திடல், நம்பு கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சித்தரம்மா சின்ன வயசுலேருந்தே இங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணி இங்கே நல்லா விளையாடின ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். நான் ரொம்ப ஆசைப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப அழகாக சாமி தரிசனம் பண்ணோம். ரொம்ப கிட்டக்கே கூட்டிகிட்டு போய் நம்பு தாயாரை எங்களுக்கு காமிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது இவ்வளோ கிட்டக்க போய் சாமி தரிசனம் பண்ணது. அம்மா, இன்னைக்கு என்னோடய கேள்வி என்னென்னா, இப்போ இங்கே வந்து தொட்டில் கட்டியிருக்காங்க இல்லையா, இந்த கோவிலில் வந்து தொட்டில் கட்டுறதோட தாத்பரியம் என்ன? அதாவதுமா, நம்ம முன்னோர்கள்லாம் வந்து கல்யாணம் பண்ணால் ஒரு வருட காலங்களில் வந்து குழந்தை பிறந்துடும். அப்படி இல்லைன்னா அந்த குழந்தைய தள்ளி வச்சுருவாங்க, இல்லை விளக்கிடுவாங்க. அப்போல்லாம் இப்போ 10 வருஷம் 5 வருஷம் ஆகி 2 வருஷம் 3 வருஷம் ஆகியும் குழந்தை இல்லாமல் இருக்கும்போது அவங்க கேள்விக்குறிக்க ஆயிடுவாங்க. என்னதான் இருந்தாலும் புதுசாக சமைச்சாலும் இப்போ நாளாக பழைய சோறு மாதிரி ஆகிடுவோம் பெண்ணானப்பட்டவங்க அவங்களுக்கு. அப்போ அது அவங்களுக்கு அந்த குழந்தை இல்லாமல் இருக்கும்போது அவங்க ஒரு பெத்திடம் மாதிரியே இருக்கும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த வரமாக இருக்கும்போது இந்த கடவுள்கிட்ட வேண்டிட்டு பிரார்த்தனை வச்சுட்டு தொட்டி கட்டி போடும்போது அவங்களுக்கு அந்த வருடத்துலேயே அவங்களுக்கு குழந்தைங்க வரும், ஒருவிட காலத்துலேயே. அதனால தான் இங்கே வந்து சாமி ஆடுறவங்கலாம் எலுமிச்சம்பழத்தை கொடுப்பாங்க. இந்த கனியை கொண்டு போ, உனக்கு கனி வந்துடும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த கனியும் கிடைச்சிடும். இது வந்து இந்த குழந்தைகளுக்காகவே இது. அது மாதிரி தாலி பாக்கியம் இல்லாதவங்க மாங்கல்யத்தை வந்து அந்த திரிசூலத்தை கட்டுவாங்க. நான் காமிச்சிருக்கேன், நான் இப்போ வணங்கி சுற்றி வந்தேனே. அதுக்கு அந்த திரிசூலத்துக்கு மாங்கல்யத்தை கட்டும்போது உங்களுக்கு மாங்கல்ய இது நிற்கும். அதே மாதிரி ஒரு ஜாதகப்படியே 3 தாரம் 2 தாரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அந்த 3 தாரம் 2 தாரங்களையும் தோசை நிவர்த்தி பண்ணி இங்கே பண்ண முடியும். இது ஒரு அற்புதமான இடம். நீங்கள் அம்பாளுடைய தரிசனம் இன்னைக்கு நான் சின்ன பிள்ளையில போய் பார்த்தேன். இப்போ உங்களுக்கு நேரடியாகவே அம்பாளுடைய தரிசனம். அதுவும் ஆவணி 2 இந்த ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமெல்லாம் விரதம் இருப்பாங்க. சூரியநாராயணனுக்கு சத்யநாராயண பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. அதுலேயும் இன்னைக்கு சனிக்கிழமை அதுவும் அம்பாளுடைய தரிசனம் கிடைச்சதுக்கு நமக்கும் அவளுக்கு ஏதோ ஒரு தொடர்பு, ஜென்ம ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு பக்தர்களும் அவளுடைய தொடர்பில் தான் வர்றோம். அப்படி அம்மா சிவனிலேயே சக்தி இல்லை, சக்தியிலேயே சிவன் இல்லைங்கும்போது சக்தி ரூபமானவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப தேவை. எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் ஒன்று நினச்சிட்டு வந்தோம், எங்களுக்கு வேற ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்ச்சியெல்லாம் நாங்கள் வந்தோம், இப்படி ஒரு சூப்பரான சாமி தரிசனம் இங்கே கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கவே இல்லை. அம்மாவால் தான் அது சாத்தியமாச்சு. இல்லை, நான் ஒரு கருவி தான். அவள் நடத்தி வைக்கிறா, நீல இல்லை நம்மெல்லாம் இருக்கும். நமக்கு பாக்கியம் கிடைச்சது அவளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லலாம். மகாத்மா